இன்றைக்கி நாம் அதிக நோய் எதிர்ப்பு சக்தியுள்ள அதிகமான மருத்துவ குணங்கள் நிறைந்த முருங்கைக்கீரை பொரியல் தாங்க பண்ண போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இது அதிகமான சத்துக்கள் இருக்கிறதுனால அடிக்கடி நம்ம உணவுகளை சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. நான் ஒரு கட்டு முருங்கைக்கீரை 50 ரூபான்னு வாங்கினேங்க. உங்கள் ஏரியாவில் ஒரு கட்டு முருங்கைக்கீரை எவ்வளோன்றதை எனக்கு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இப்போ எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு அதுக்கு நான் முருங்கைக்கீரைக்கு நரம்பெல்லாம் நீக்கிட்டு 2லேருந்து 3 வாட்டி நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேங்க. அடுத்து அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு ஒரு பாத்திரம் வச்சுட்டு நல்லா காயட்டுங்க. இது நல்லா காஞ்சதுக்கப்புறமா தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கீரை பண்ணுறதுக்கு நமக்கு அவ்வளோ எண்ணெய் தேவைப்படாது, அதனால் கொஞ்சமாகவே சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காயட்டுங்க. எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா 1/2 ஸ்பூன் கடுகு உளுத்தம் பருப்பு சேர்த்துக்கலாம். 1/2 ஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாங்க. இது ரெண்டுமே நல்லா பொரியட்டும். இது ரெண்டுமே நல்லா பொரிஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். 2லேருந்து 3 வரமிளகாய் சேர்த்துக்கலாங்க. நான் 2ஆக கிள்ளி போட்டிருக்கேன். 5லேருந்து 6 பல் பூண்டு சேர்த்துக்கலாங்க. இந்த மாதிரி நசுக்கி போட்டுக்கோங்க. அப்போ நல்லா வாசமாகவும் இருக்கும், சீக்கிரமாக வெந்துடும். அப்புறம் வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. இது எல்லாமே நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இதெல்லாமே நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிடுச்சுங்க. இப்போ நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கிற அந்த முருங்கைக்கீரையும் சேர்த்துக்கலாங்க. இதோட எல்லா முருங்கைக்கீரையும் இதோட சேர்த்துக்கலாங்க. அடுத்து இதில் 1/2 ஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கலாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். எப்போவுமே கீரை பொரியல் பண்ணும்போது உப்பு மட்டும் கொஞ்சம் பார்த்து கரெக்டாக போட்டுக்கணுங்க. இது எல்லாத்தையும் ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நான் தண்ணி எதுவுமே சேர்க்கலைங்க. தண்ணி எதுவுமே சேர்க்க வேணாங்க. கீரையில் இருக்க தண்ணியிலேயே நல்லா வெந்துடும். 5 நிமிஷம் நீங்கள் மூடி போடாமல் திறந்து வச்சு வேக வைங்க, நல்லா வெந்துடும். கீரை நல்லா வெந்துடுச்சுங்க. இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். நான் ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவல் சேர்த்துருக்கனால அதில் ஈரப்பதம் இருக்கும். ஒரு 2 நிமிஷம் நல்லா வேக விடுங்க. அவ்வளோதாங்க, கீரை ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள்.